வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். இது பெட் ஸ்டாக் தமிழ். நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம், நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கான அக்சரிஸ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய் மரத்தில் பண்ணது. ஓகே. மேங்கோ வுட்டில் பண்ணுற பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கனூர், சன் கனூர், கிரே பேரட், மக்காக்குலாம் பார்த்தீங்கன்னா இதுமாரி ஸ்ட்ராங்கான வுட்டில் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சன் கனூர் பாக்ஸு 18x12. ஓகே. ஸோ இங்கே இது மாதிரி சைட் டோர் இருக்குது. லெஃப்ட் ஒரு ரைட் ரெண்டு பக்கமும் சைட் டோர் வச்சு கொடுக்கலாம். கால்சியம் இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதை பற்றி நமக்கு ஜஸ்ட் சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் மேனுஃபேக்சரிங். இதில் நான் ரெண்டு விதமாக பண்ணுறேன். ஒன்று வந்து கால்சியம் பிளாக் இது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மினரல் பிளாக் இது. ஸோ இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெறும் கால்சியம் சத்து மட்டும் இருக்கும். இல்லை சைனா கிராஸ், லைம் ஸ்டோன், கட்டில் போன் இது மூணுத்தையும் பவுடர் பண்ணி இந்த மாதிரி பிளாக்காக பண்ணுறது. ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான சப்ளிமெண்ட்ஸும் ஒரே இதில் வர மாதிரி பண்ணியிருக்கேன். கால்சியம், விட்டமின்ஸ், மினரல், அயோடின், ஆல்ஃபா லீவ்ஸ், நீம் லீவ்ஸ், ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ் இது எல்லாமே போட்டு ஒரே சப்ளிமெண்ட்டாக கொடுக்குற ஒரு பிளாக்ல. ஓகே. ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட சீட் மிக்ஸ் வந்து பார்த்துட்டோம், வேற லெவலில் இருந்துச்சு, சூப்பராக. இப்போ வந்து இது சப்ளிமெண்ட்டுங்களா? இது எல்லாமே சப்ளிமெண்ட் அந்த அக்சரிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே. என்னென்ன சப்ளிமெண்ட்லாம் வந்து நீங்கள் பேர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க பிரதர், சேல் பண்ணுறீங்க? சப்ளிமெண்ட்னு பார்த்தா நான் ஒரு 4 டைப் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் பெல்ஜியம், எல்லாமே வர்சலாகோட பிராண்டு. ஓகே. இதை இம்போர்ட் பண்ணி பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ட்டி விட்டு பேர்ட்ஸ் வந்து முட்டை வச்சு ஆனால் கரு கூடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ இருக்குங்களா, அந்த இஷ்யூ குறைக்கிறதுக்காக இந்த 40 விட்டுன்னு கொடுக்குறது. ஓகே. பேர்டு முட்டை வைக்கிற வரைக்கும் கொடுக்கணும், அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாது. ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேர்ட்ஸோட ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஓம்னி விட்டுன்னு சொல்லிட்டு இதில் வந்து மல்டி விட்டமின்ஸ் இருக்கும் இதில். ஸோ இது ரெகுலராகவே கொடுக்கலாம். இன்னொன்று பேர்ட்ஸுக்கு வந்து எலும்பு குறைபாடு எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கால்சிலக்ஸ்னு ஒன்று சப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டி ப்ரீடு. இது ரெகுலராகவே வந்து எல்லா பேர்ட்ஸுமே கொடுக்கலாம் இது. ஓகே. ஸோ நல்லா வந்து ப்ரீடிங் ரிசல்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறது இது. ஓகே. இப்போ இதுவுமே வந்து நீங்கள் கொரியர் கேட்டாலும் வந்து கொரியர் கொடுத்துட்ருக்கீங்க? இது ஒரு பீஸ் 2 பீஸ் கேட்டாலும் கொரியர் பண்ணி விடலாம். ஓகே. ஸோ அடுத்து இதெல்லாம் பிரதர்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாஸ் சொல்லுவாங்க. இது வந்து 250 கிராம், இது 800 கிராம், இது வந்து 3 kg. ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா A19 இருக்கிற மார்க்கெட்லேயே வச்சு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாஸில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிராண்ட் இது. நிறைய பேர் விரும்பி எடுக்காது. ஆமாம், ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இது, பட் ஆனால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இது. ஓகே. சிக்குக்கு நல்ல க்ரோத் கிடைக்கும். ரொம்ப சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் ஃபிட்டிங் கண்டிஷனில் வர மாதிரி இருக்கும் இது. ஓகே. இந்த நிறைய பேர் அப்படின்றது வந்து எத்தனை நாளைக்கு வரும் பிரதர் ஆக்சுவலாக? ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி வந்து மேக்ஸிமம் 10 months to 1 year இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட எக்ஸ்பைரிலாம் பார்த்தீங்கன்னா 2025 எக்ஸ்பைரி. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி இருக்கு. ஓகே. எத்தனை பேர்டுக்கு வந்து இது கொடுக்கலாம்? எத்தனை மாதம் வரைக்கும் வரும் ஆக்சுவலாக? ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற சிக்கு பொறுத்து இருக்குது. இப்போ ஸ்மால் கொண்டூர் எடுத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கும், நிறைய கொடுக்கலாம். இப்போ நீங்கள் இதே கிரே பேரட் ஒரு மக்காவில் பார்த்தீங்கன்னா இது நிறைய இன்டேக் பண்ணும். ஒரு 3 kg பாக்ஸ் எடுத்தீங்கனாலே ஒரு 1 month கூட வராது, அதுக்குள்ளேயே காலி ஆகிடும். ஓகே. இப்போ வந்து உங்ககிட்ட என்னென்ன ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வந்து இருக்குது பிரதர்? இப்போ ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங். நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் பஜ்ஜீஸ்ல இருந்து மக்கா வரைக்கும் எல்லா பாக்ஸுமே ப்ரீடிங் பாக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. அந்த சைஸஸ்லாம் காட்டுங்களேன். ஆமாம். இப்போ வந்து பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து 6x6. ஓகே. இதெல்லாம் வந்து ஜாதிகா மரத்தில் பண்ணுறது. ஓகே. பைன்வுட்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இது வந்து 10x6. இப்போ இந்த ஸ்பெசிஃபிக் மரத்துக்கு வச்சா நல்லது அந்த மாதிரி எதாவது இருக்குங்களா? ஆமாங்க. ஏன்னா நீங்கள் ப்ளைவுட்டில் பாக்ஸஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டில் கொஞ்சம் ரேட்டு கம்மி, பட் ஆனால் ப்ராப்ளம் என்ன பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட மோஷன் அதில் படப்பட அந்த ஈரம் ஏறனா பாக்ஸ் சீக்கிரம் உப்பிடும். ஓகே. ஸோ நீங்கள் ஒரு 6 months 8 months ஒரு வாட்டி நீங்கள் திருப்பி நீங்கள் பாக்ஸ் மாற்றிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதிகா மரத்தில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 years நீங்கள் பாக்ஸே மாற்ற வேண்டாம். ஸோ இது உங்களுக்கு வந்து லாங் லைஃப் கொடுக்கும். ஓகே. ஸோ இப்போ அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இது வந்து காக்டெயிலுக்கு 2 சைஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 10x8. ஸோ பேர்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, நிறையா சிக்கு வைக்குது, கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வேணும்னு எதிர்பார்க்கவங்க 13x9 எடுப்பாங்க. ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 13x9. ஓகே. எத்தனை பேர்டு இதில் வச்சுக்கலாம் சிக்குனா அப்படின்னா? இப்போ இதில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு 4 சிக்கு 5 சிக்கு கொடுக்குற மாதிரி பேரண்ட்டாக இருந்தால் நீங்கள் பெரிய பாக்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே. அந்த டோர் ஓப்பன் பண்ணி காட்டுங்க, கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது பாக்ஸு. ஓகே. ஓகே. சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு. இப்போ இதுவுமே வந்து கொரியர் வந்து பண்ணிட்டு இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் பண்ணி தரலாம்.
ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய் மரத்தில் பண்ணது. ஓகே. மேங்கோ வுட்ல பண்ணுற பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கனூர், சன் கனூர், கிரே பேரட், மக்காக்குலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்ட்ராங்கான வுட்ல போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சன் கனூர் பாக்ஸ் 18க்கு 12க்கு 12. ஓகே. ஸோ இங்கே இது மாதிரி சைட் டோர் இருக்குது, லெஃப்ட் ஒரு ரைட் ரெண்டு பக்கமும் சைட் டோர் வச்சு கொடுக்கலாம். ஓகே. ஸோ இது வந்து ஸ்மால் கனூர் பாக்ஸ் 15க்கு 10க்கு 10. ஓகே. இப்போ இதுமாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா கிரே பாக்ஸுக்கு வந்து எல் பாக்ஸ் பண்ணலாம் 2க்கு 1.5. அடுத்தது மக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 2க்கு 2. ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து மாங்காய் மரத்தில் பண்ணுறது. இது நீங்களே பண்ணி கொடுப்பீங்க? என்ன சைஸில் கேட்டாலும் பண்ணி தருவீங்களா? இது ஸ்டாண்டர்ட் சைஸ், யூஸ்வலாக வந்து ப்ரீடர்ஸ் யூஸ் பண்ணுறது. ஓகே. கஸ்டமைஸ்னா கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா வேணும், இதுனா முடிஞ்சாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுத்துடலாம். ஓகே. ஓகே. இப்போ டிரான்ஸ்போர்ட்னா சேஃபாக போகுமா? இதை வுட்டு எதுவுமே மேக்ஸிமம் டேமேஜ் ஆகாத மாதிரி நான் வந்து பேக்கிங் பண்ணி நம்ம பண்ணி கொடுக்குறேன். சரி. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் இண்டியா சர்வீஸ் இருக்குது. இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதை பற்றி நமக்கு ஜஸ்ட் சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் மேனுஃபேக்சரிங். இதில் நான் 2 விதமாக பண்ணுறேன். ஒன்று வந்து கால்சியம் பிளாக், இது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மினரல் பிளாக். இது ஸோ இது ரெண்டுக்கு ஒன்று டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெறும் கால்சியம் சத்து மட்டும் இருக்கும், இல்லை சைனா கிராஸ், லைம் ஸ்டோன், கட்டில் போன் இது மூணுத்தையும் பவுடர் பண்ணி இந்த மாதிரி பிளாக்காக பண்ணுறது. ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான சப்ளிமெண்ட்ஸும் ஒரே இதில் வர மாதிரி பண்ணியிருக்கேன். கால்சியம், விட்டமின்ஸ், மினரல், அயோடின், ஆல்ஃபால்ஃபா லீவ்ஸ், நீம் லீவ்ஸ், ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ் இது எல்லாமே போட்டு ஒரே சப்ளிமெண்ட்டாக கொடுக்குற ஒரு பிளாக்ல. ஓகே. இது நீங்களே பண்ணியிருக்கீங்களா? என்னோட ஓன் மேனுஃபேக்சரிங். சூப்பர். ஓகே. ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேலையும் பண்ணலாம், ரீட்டைலையும் பண்ணலாம். ஹோல்சேல்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு பேக் வரும், ஒரு பேக்கில் 200 பீஸ் வரும். ஓகே. ஓகே. ஸோ இப்போ ரீட்டைல் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 5 பீஸ் 10 பீஸ் வரைக்கும் எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா இது கொடுக்கலாம். ஓகே. ப்ரைஸ் பொறுத்தவரை பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்களா எல்லாத்துலேயும்? ப்ரைஸ் ஆமாம், இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால இருக்கிறதுலே மார்க்கெட்லேயே ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கிடைக்கிறது. ஓகே. உங்களுக்கு கால் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லுவீங்களா பிரதர்? கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் கூட நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஓகே. கேட்லாக் வச்சிருக்கீங்களா தனியாக இதுக்குன்ட்டு? என் வாட்ஸ்அப்போட பிஸ்னஸ் வாட்ஸ்அப் தான். ஸோ அதில் கேட்லாகில் எல்லாத்தோட ஃபோட்டோஸும் இருக்கும். ஓகே. எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்றபடி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஓகே. சரி. ஓகே. உங்களோட நம்பர் வந்து நான் கொடுத்துட்றேன், கேட்லாக்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக. ஓகே. அக்சரிஸ் வந்து என்னென்ன பிரதர் உங்கள்கிட்ட இருக்குது? இப்போ நம்மக்கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து எல்லா விதமான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபின்ச்சஸ்க்கு ப்ரீடிங் பாக்ஸில் இருந்து, இல்லை தண்ணி சாப்பாடு வைக்கிற கப்பில் இருந்து, இல்லாட்டி வந்து பேர்ட்ஸ்க்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணுற சிரஞ்சு, ஸோ அது மாதிரி பார்த்தீங்களாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கட்டில் போன் ஒரு கால்சியம் பிளாக் ரெண்டுமே மாற்றுக்கான ஹோல்டர் இது. ஸோ இந்த ஹோல்டர் இப்படி விளக்கிட்டீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் கட்டில் போன் மாட்டிக்கலாம், இல்லை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது கால்சியம் மினரல் பிளாக்ஸும் நீங்கள் இதை மாட்டிக்கலாம். ஓகே. ஸோ இது வித் போச்சோடையே வருது. ஓகே. இது வந்து பிஜியனுக்கு சாப்பாடு வைக்கிறது 2 ஹோல் ஃபீடர்னு சொல்லுவாங்க. இது மாதிரி புறா இதுக்குள்ளே தலையை விட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மேலேருந்து சாப்பாடு போட்டு ஃபில் பண்ணிட்டு ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஸோ அந்த மூடி நம்மகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புறாக்கு வந்து தண்ணி வைக்கிறது. ஓகே. 700 ml. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது நீங்கள் வந்து பெட் பாட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து தண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதேமாரி சேம் செட்டு, தண்ணி வைக்கிறதுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு இந்த செட்டோட எப்படி வருது பாட்டிலோடையே. ஸோ இது மாதிரியும் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்டு வேஸ்டேஜ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கிரில் ஃபீடர் மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே. ஸோ இதில் எப்படின்னா பேர்டு கரெக்டாக தலையை மட்டும்தான் உள்ளே விட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்து காலையில் சும்மா லேசாக புடச்சிட்டு திருப்பி இதில் வந்து ஃபுட்டு ரீஃபில் பண்ணி வச்சாங்கன்னா போதும். பேர்டு உள்ளே இறங்கி கோழி பறிக்கிற மாதிரி எதுவும் சீட்ஸ்லாம் முடியாது. ஸோ கரெக்டாக சீட்ஸ் மட்டும்தான் தலையை உள்ளே விட்டு சாப்பிட முடியும். ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ்க்கான நெஸ்ட் பேஸ்கெட் இது. ஓகே. ஃபின்ச்சஸ் நமக்கு கீழே ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஆமாம். அதே மாதிரி இது வந்து ஃபின்ச்சஸ்க்கு ப்ரீடிங் பாக்ஸ் பிளாஸ்டிக்கில் பண்ணது. ஓகே. நெக்ஸ்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியிலேருந்து நீங்கள் மாட்டிக்கலாம், சைனா கேஜ்குள்ளே போகிற மாதிரி. ஸோ இந்த நாசல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ தட் நீங்கள் மற்ற மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கேஜை திறந்து உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிலேருந்து எப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய கப்ஸ் 500 ml 350 ml வித் பர்ச்சு அது மாதிரி இருக்குது. இது சாப்பாடு வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய பேருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், பேர்ட்ஸுக்கு வந்து குடிக்கிற தண்ணி வச்சா அந்த தண்ணிக்குள்ளேயே மோஷன் போயிடுது, இல்லாட்டி ஏதாவது கொண்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு அழுக்கு பண்ணிடுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி இருக்கிற பேர்ட்ஸ்க்கு என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்கலி வந்து இந்த மாதிரி ஹாம்ஸ்டர் ட்ரிங்கர்ஸ் இருக்குது. இது மோஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ரேபிட்ஸு அது மாதிரி வந்து இப்போ கினிபிக்ஸு, மைஸுக்கு, ஹாம்ஸ்டருக்கு இதுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ சமீப காலத்தில் இது நம்ம பேர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் ஹையஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 500 ml இருக்குது. அதுக்கு அடுத்தது 250 ml இருக்குது. அதுக்கு அடுத்தது 125 ml இருக்குது.
ஸோ இதில் நீங்கள் தண்ணி வச்சுட்டிங்கன்னா மினிமம் ஒரு 5 to 7 days நீங்கள் தண்ணி சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஸோ பேர்ட்ஸு இதுக்குள்ளே எதுவும் வந்து அழுக்கும் பண்ண முடியாது. ஸோ பேர்ட்ஸு இங்கே ஒரு சின்ன பால் இருக்கும், இந்த பாலை தட்ட சொட்ட தண்ணி வரும். பேர்ட்ஸுக்கு கொஞ்சம் வந்து இந்த பிளேயிங் டாய்ஸ் மாதிரி இருக்குது. இது பேர்ட்ஸ் வந்து கேஜில் தனியாக நிற்கிறதுக்கான போர்ச் மாதிரி. ஓகே ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்விங்ஸ் இருக்குது. பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஸ்விங்கு, ஓவல் ஸ்விங்கு. ஓகே. ஸோ என்டையர் இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கு உள்ளது என்டையர் வந்து உங்கள்கிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஒரு பேசிக் நீடுக்கு தேவையானோ அது எல்லா ஆக்சசரிஸுமே இருக்குது. ஹேண்ட் ஃபீட் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2 டைப் ஆஃப் சிரிஞ்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா கர்வ்டு டிப் சிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டிப்பே கொஞ்சம் கர்வ்டாக இருக்கனால சிக்கோட வாயில் வச்சு இது இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த ஃப்ளூட் அப்படியே உள்ளே போய்டும்.